ஹலோ கைஸ், வெல்கம் டு டுடேஸ் நியூ டெக். நம்ம இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்சங் கேலக்ஸி Z Flip அப்படிங்கிற ஒரு 1 லட்ச ரூபா ஒருத்தர் மொபைல் ஃபோன் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் இருக்குது. அது உள்ளே பார்த்தீங்கன்னா டைப் C to C டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. சாம்சங் கம்பெனியோட சம் புக்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. சிம் எடிட்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாம்சங் கேலக்ஸி Z Flip அப்படிங்கிற மொபைல் ஃபோனு. ஃபுல் வீடியோ லிங்க் வந்து கீழே இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.